ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யாழ்னி சமையல். இன்றைக்கி நாம் யாழ்னி சமையலில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கற்பூரவள்ளி இந்த இலையை பறிச்சுட்டு போய் நம்ம இன்றைக்கி டீ போட போகிறோம். ஈவினிங் ஆயிடுச்சு, நம்ம இலையை பறிச்சுட்டு போய் டீ போடலாம். நம்ம டீ போடுறதுக்கு தேவையான இலையை பறிச்சிடலாம். 4 பேருக்குன்னா ஒரு இது 4லேருந்து ஒரு 5 இலை பறித்தா போதும். அதுவே நல்ல வாசமாக இருக்கும். நம்ம மூலிகை தானே, கனமாக பறித்து போடுவோம். இது பாருங்கள், 5-6 இலை பறிச்சிருக்கேன். நம்ம தோட்டத்தில் இருக்க மூலிகை எல்லாம் இந்த கொரோனா டைமில் பறித்து டீ போடுறேன், ஆவி பிடிக்கிறேன், வெறும் வாயில் சாப்பிட்றேன்னு எல்லாம் காலி பண்ணியாச்சு. இப்போ இந்த கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம செடி இவ்வளோ தூரத்துக்கு தழுத்துருக்கு. துளசியெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டையாக வெட்டி சாப்பிட்டாச்சு. தூதுவளையும் அதே மாதிரி தான், எல்லாத்தையும் முடித்து இப்போ இங்கே ஒரு கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு துபாயில், அதில் தான் ஃபுல்லாக தழுத்துருக்கு எல்லாமே. இப்போது கற்பூரவள்ளி டீ போடுறதுக்கு நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம டீ தூள் சேர்த்துடலாம். டீ தூள் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எப்படி சேர்ப்பீங்களோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும், அப்போ தான் டீ தூள் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமா பால் சேர்க்கலாம். கொதிக்கட்டும். இப்போது டீ தூள் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போது அதே டம்ளரில் 1 டம்ளர் பால் சேர்த்துடலாம். தண்ணி 1 டம்ளர், பாலும் 1 டம்ளர் சேர்த்துக்கலாம். நம்ம கற்பூரவள்ளி இலையை இது டீ கூடயே சேர்த்துடக்கூடாது, நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கணும். அப்படின்னா தான் அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாக டீயில் அந்த பால் டிகாஷனோட சேர்ந்து கலந்து அந்த வாசனை வந்து நல்லா வீடே மணக்கும். குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல குளிர்காலம், இந்த டைமில் நம்ம சளி எதுவும் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக முன்னாடியே நம்ம டீ போடும்போது இந்த கற்பூரவள்ளி இலைகளை ஒரு 4-5 இலைகளை எடுத்து நம்ம டீ போட்டு குடித்தோம்னா இந்த சளி தொல்லையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். பால் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து பால் பொங்கிடுச்சு. இன்னும் ஸ்லோவாக ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா வந்து பால் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இலையை போடலாம். பாருங்கள், இது மாதிரி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஆவி வந்து வெளியே போகாமல் அது உள்ளேயே இருக்கும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம 3 பேர்த்துக்கு தேவையான அளவு டீ போட்டிருக்கோம். அதனால் நான் வந்து 2 கொத்து ஒடிச்சு உள்ளே போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறவங்க சும்மா கம்மியான இலைகளை போட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அந்த மணம்லாம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய இலைகள் சேர்த்துக்கலாம். இலைகள் நிறையா போடுறதுனால ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடியே இருக்கட்டும். இப்போ டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மெடிசனுக்கு எது யூஸ் பண்ணாலும் வெள்ளை சக்கரை சேர்க்காமல் வெல்லம், பனங்கற்கண்டு இது மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து 4 ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இலை நல்லா அந்த சூட்லேயே வெந்து உள்ளே அமுங்கிடுச்சு. இப்படி அந்த சூட்லேயே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அது மூடி போட்டுறணும், இல்லைன்னா ஆவியில் பறந்து ஃபுல்லும் வெளியில் போயிடும். இப்போ நம்ம வடிகட்டிடலாம். அவ்வளோதான். நம்ம ரொம்ப சிம்பிளாக இந்த மழை காலத்துக்கு குளிர்காலத்துக்கு வரக்கூடிய சளியை போக்குற கற்பூரவள்ளி டீ போட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி டீ போட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.